ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் ஆல்டெக் நாராயணன். பேசிக்கிட்டு நான் உங்கள் நண்பன் லக்ஷ்மி நாராயணன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம 5 விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாம் ஃபோன் அப்டேட்ஸ் தான். லாஸ்ட் வீக் அண்ட் திஸ் வீக் நெக்ஸ்ட் வீக் வரல, அதுக்குள்ளே வர அந்த என்னென்ன ஃபோன்ஸ் வரப்போகிறது, என்னென்ன ஃபோன்ஸ் அதை பற்றிலாம் பார்க்க போகிறோம். அந்த ஃபோன்ஸில் பற்றிலாம், அந்த ஃபோன்ஸோட ரேட்டு, ரேம், இன்டர்னல் ஸ்டோரேஜ், எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க, ஆஃபர்ஸில் என்னென்ன, எதில் ரிலீஸ் பண்ணுறாங்க, அதை பற்றிலாம் பார்ப்போம். நம்மளோட வீடியோவை தொடர்ந்து இந்த வீடியோஸ்லாம் இனிமேல் நீங்கள் இனிமேலும் பார்க்கணுன்னா நம்ம சேனல் யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கிரியேட்டாவோட பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போன வீடியோவில் நல்லா இருந்துச்சு, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப தேங்க்ஸ். அந்த வீடியோ நல்லா இருந்துச்சு, நல்லா சொல்லியிருந்தீங்க. ரொம்ப தேங்க்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம 5 விஷயத்தை பார்க்குற முன்னாடி மறுபடியும் சொல்கிறேன், நம்மளோட சேனல் ஆச்சு லைக் பண்ணாதீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கிரியேட் ஆகிற பெல் ஐகானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் செட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to the channel Altek Narayanan. To get all update, click the subscribe button, then click bell icon. Don't miss the update. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம அந்த 5 விஷயத்தை பார்க்குற முன்னாடி முதல்ல அதோட கண்டென்ட்ஸ்லாம் பார்த்துடலாம். எல்லாம் ஃபோன் அப்டேட்ஸ் தான் உங்களுக்கு தெரியும். நம்ம வீடியோவில் எப்பயுமே போடுறது தான். 5 விஷயத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி அதோட கண்டென்ட் விரிவாக பார்க்குற முன்னாடி அதோட கண்டென்ட் பார்ப்போம். ஓகே, இப்போ கண்டென்ட் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓப்போ கம்பெனி ரிலீஸ் பண்ணுற ஃபோன்ஸ் எல்லாமே நம்ம வீடியோவில் போட்டுட்ருக்கேன், எல்லா நியூஸும் போட்டுட்ருக்கேன். ஓப்போ இப்போ ரிலீஸ் பண்ண போகிறது வந்து ஓப்போ A32. இது வந்து செப்டம்பர் 13 அது அப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த ஃபோன் எதில் ரிலீஸ் பண்ணுறாங்க, எத்தனை மணிக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க, அதை பற்றின எல்லா சம்மந்தப்பட்ட ரேட், ரேம், இன்டர்னல் ஸ்டோரேஜ், ஆஃபர்ஸ்லாம் என்னென்ன, அதை பற்றிலாம் பார்ப்போம். அடுத்து என்னென்னு கேட்டிங்கன்னா, மோட்டோ G9 மோட்டோ கம்பெனி வந்து லைனாக ரிலீஸ் பண்ணிட்டு வராங்க. அதில் ஒரு மாடல் ரிலீஸ் பண்ணுறாங்க. அது என்ன கேட்டிங்கன்னா, மோட்டோ G9. இந்த ஃபோன் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த ஃபோன் எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா, செப்டம்பர் 15 அதுக்கு மேலே 17 ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த ஃபோனோட ரேட், ரேம், இன்டர்னல் ஸ்டோரேஜ் எல்லாத்தையும் பற்றி பார்ப்போம். அதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ரியல்மி கம்பெனி ரிலீஸ் பண்ணிட்டு வர ஃபோன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வீடியோவில் போட்டுட்ருக்கேன். ரியல்மி C7 அப்படின்னு ஃபோன் ரிலீஸ் பண்ணாங்க. நேற்று செப்டம்பர் 10 தான் ரிலீஸ் பண்ணாங்க. என்னோட போன வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு. போன வாரத்தில் வந்து ரியல்மி C Pro, அது 7 Pro ரிலீஸ் பண்ணாங்க. அதையும் பற்றி பார்த்தோம். அதோட ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா ஒரு சில பேருக்கு தெரியாது. இதோட ரேட், ரேம், எத்தனை டிவிஷனாக பிரிச்சிருக்காங்க, எதில் ரிலீஸ் பண்ணாங்க, அதை பற்றிலாம் பார்ப்போம். அடுத்து நம்ம பார்க்க போகிற என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜாதகம். என்னடா ஜாதகம்ன்ற யோசிக்கிறீங்களா? ஜாதகத்தில் பார்ப்பாங்க. இப்போ ரொம்ப அப்டேட்டாக ஃபோன் மூலியமாகவே ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய பேர். அவங்களுக்குலாம் இது ஒரு விஷயம். இந்த நியூஸுக்காகவே இந்த வீடியோவை நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணோம். ஏன்னா ஜாதகம் பார்க்குறவங்க நிறைய பேர் இப்போ தலைமுறைகள் பார்த்துட்டு இருக்காங்க. அதில் வந்து நம்மளோட கைரேகையை வச்சு எடுத்து நம்மளோட அக்கௌண்ட்லேருந்து பணம் பண்ணுறாங்க. அதை பற்றி ஃபுல் என்னென்ன பண்ணுறாங்க அதை பற்றிலாம் பார்ப்போம். அடுத்து நம்ம பார்க்கும்போது என்ன கேட்டிங்கன்னா, நோக்கியா கம்பெனி ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஆகஸ்ட் 15 அன்னைக்கு நோக்கியா 5.3 ஒரு ஃபோன் ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த ஃபோனோட ரேட், ரேம், இன்டர்னல் ஸ்டோரேஜ் எல்லாத்தையும் பற்றி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஓப்போ A32. இந்த ஃபோன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஃபோனில் வந்து கேமரா தான் சூப்பராக இருக்குது. இந்த ஃபோனில் வந்து பேக் சைடு வந்து 3 கேமரா துணை கேமராவோட இது பண்ணியிருக்காங்க. 3 கேமரா ஒரு துணை கேமராவோட இது பண்ணியிருக்காங்க. சென்சார் கேமரா அது. இந்த ஃபோனில் வந்து 4.5 இன்ச்சு அதுபடி கொடுக்குறாங்க டிஸ்பிளே. அடுத்து இது வந்து 7.6 இன்ச்சஸ் வந்து டிஸ்பிளே கொடுக்குறாங்க. இது வந்து வாட்டர் ட்ராப்பில் உள்ள அந்த டிஸ்பிளே. இந்த ஓப்போ A32 இதோட ரேம், ஸ்டோரேஜ் ரேட் எல்லாம் 2 டிவிஷனாக பிரிச்சிருக்காங்க. இது வந்து 4GB RAM 128 இன்டர்னல் ஸ்டோரேஜ் அண்ட் 8GB RAM 128 இன்டர்னல் ஸ்டோரேஜ். இது 4GB RAM 128 இன்டர்னல் ஸ்டோரேஜ் ரேட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 12,999 ருபீஸு, சாரி 12,800 ருபீஸு. இது வந்து இதோட ரேட்டு தான். அடுத்து 8GB RAM 128 இன்டர்னல் ஸ்டோரேஜ், இதோட ரேட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 16,999 ருபீஸு. இந்த ரேட் இதான் இதோட ரேட்டு. இது என்னைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா 13th அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க இந்த ஃபோனு.
இந்த ஃபோன் சூப்பராகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இதில் பெஸ்ட்டு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கேமரா தான். சொன்ன மாதிரியே 3 கேமரா ஒரு சென்சார் கேமராவோட கொடுத்துருக்காங்க. இது வந்து 20W ஃபாஸ்ட் சார்ஜர் பேட்ரி, இவ்வளோ ஸ்பீடில் ஏறிடும். இதோட ரேட் எவ்வளோன்னு இதோட எம்ஹெச் பேட்ரி எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 4000 mAh பேட்டரியோடு தராங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஓப்போ இந்த A30 இது. அடுத்து என்னென்னு கேட்டிங்கன்னா மோட்டோ G9 இதை பற்றி சொல்லியிருந்தேன். இது வந்து ரேட் சொல்கிறாங்கன்னு. இது வந்து எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா 15th அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மோட்டோ G9 இது வந்து 15th அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. இதோட ரேட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா இது ஒரே டிவிஷனாக தான் பிடிச்சிருக்காங்க 4G. ஆனால் இது வந்து பட்ஜெட் அதிகமாக இருந்தாலும் நல்ல ஃபோனு. ஒரு 2 நாளைக்கு பேட்ரி நிற்கும். 5000 mAh பேட்டரியோட கொடுத்துருக்காங்க. 2 நாளைக்கு நிற்கும் பேட்ரி. இது எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ரேமு 4GB ரேம் 64GB இன்டர்னல் ஸ்டோரேஜ். இது ரேட் கம்மி தான், 11,998 rupees தான். இது வந்து இது வந்து பேட்ரி மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ், இது ஸ்பெஷலு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட இது வந்து செப்டம்பர் 15th அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. எத்தனை மணிக்குன்னா அமேசானில் ரிலீஸ் பண்ணுறாங்க, மதியம் 12 மணிக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் மோட்டோ G இதோட வேல்யூவேஷன் இதோட அடுத்து நம்ம பார்க்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா ரியல்மி. நம்மளோட வீடியோஸ் வந்து ரியல்மி கம்பெனியோட ஃபோன்ஸ் வந்து போட்டுட்ருக்கேன். நேற்று ரிலீஸ் ஆன ரியல்மி 7 அந்த ஃபோனை பற்றி பார்ப்போம். அந்த ஃபோன் வந்து நேற்று ரிலீஸ் ஆச்சு, நிறைய பேருக்கு தெரியும். இது வந்து 2 விதமாக பிரிச்சிருக்காங்க. 4GB ரேம் அந்த ஓப்போக்கு பிரித்த மாதிரி தான். 4GB ரேம் 128 internal storage அண்ட் 8GB ரேம் 128 internal storage. இதோட ரேட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 4GB ரேம் 128 internal storage ரேட்டு 12,999 rupees. அடுத்தது 8GB ரேம் 128 internal storage வந்து 16,999 rupees. இது ரிலீஸ் ஆன 2 மணி நேரத்துலேயே இந்த ஃபோன் அவ்வளோ வேல்யூவாக இருக்குது. ரிலீஸ் ஆன 2 மணி நேரத்துலேயே அடுத்த ஃபோன் எப்போ ரிலீஸ் ஆகும்னு கேட்க ஆரம்பித்தாங்க நம்மளோட பையர்ஸ் அவ்வளோ முக்கியத்துவமாக இருக்குது இந்த ஃபோனு. இந்த ஃபோனை பற்றி நிறைய பேருக்கு தெரியும், ஆனால் நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அமேசானில் தான் ரிலீஸ் பண்ணுறாங்க, அப்புறம் realme.com இதுலேயும் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த ஃபோன் வந்து மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கொடுத்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்து பார்க்க போகிற என்னென்னு கேட்டிங்கன்னா முக்கியமானது, நான் அப்பயே சொன்ன மாதிரி முக்கியமானது ஜாதகத்தை பார்த்து அது மூலயமா அப்படியே நம்மளை கவர் பண்ணி நம்மகிட்ட மணி பண்ணுறாங்க, திருடுறாங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து அந்த ஆப் ஏற்றி ஃபோனில் வச்சுட்டு நம்ம ஃபிங்கர் வச்சு பஞ்ச் வைக்கணும். இப்படி வச்சோன்னா நம்மளோட டீட்டெயில்ஸ், அதாவது நம்மளோட டீட்டெயில்ஸ் ரேகை வச்சனாலே நம்மளோட அக்கௌண்ட்டு என்னென்ன நம்ம பர்சனலாக வச்சுருக்கோம், பாஸ்வேர்ட்ஸு எல்லாமே அவங்களுக்கு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு போயிட்டு அதை பார்த்துட்டு ரொம்ப நம்ம வந்து அதெல்லாம் கொடுத்துருவோம். நம்ம ஏற்றணும் அது எப்படி ஏமாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் கொடுத்துருவோம். ஆனால் கொடுத்த பிறகு தான் தெரியும் ஒரு நம்மளோட அக்கௌண்ட்லேருந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கும் அவங்க அக்கௌண்ட்டுக்கு. இது வந்து காவல்துறை மூலயமா நான் அறிவிச்சிருக்காங்க, இதை நம்பிடுவாங்க யாருன்னு. இதுக்காகவே இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் ஜாதகத்தை நம்பிட்டு இருக்கோம். நம்மளாம் தப்பு இல்லை, அதான் இது மாதிரியும் மாட்டிக்கக்கூடாது போய், இதுலேயும் பிரச்சனை இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிற என்னென்னு கேட்டிங்கன்னா நோக்கியா 5.3 வந்து இது வந்து இதோட ரேட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ரேம் சொல்லிடுறேன், இன்டர்னல் ஸ்டோரேஜ் சொல்லிடுறேன், அடுத்த ரேட் சொல்கிறேன். 4GB ரேம் 64GB இன்டர்னல் ஸ்டோரேஜ் அண்ட் 6GB ரேம் 64GB இன்டர்னல் ஸ்டோரேஜ். இது ஒரு ரேட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 13,999 rupees. 4GB ரேம் 64GB இன்டர்னல் ஸ்டோரேஜுக்கு அண்ட் 6GB ரேம் 64GB இன்டர்னல் ஸ்டோரேஜுக்கு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ரேட்டு 15,999 rupees. இந்த நோக்கியா வந்து இது வந்து செப்டம்பர் 17th அந்த டைமில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த ஃபோன் வந்து பட்ஜெட்டுக்கு நிறைய பேருக்கு, ஆனால் இது வந்து பட்ஜெட்டுக்கு இடிக்கும். ஏன்னா இதில் அவ்வளோவா எதுவும் இல்லை சொல்கிறதுக்கு. ஏன்னா இது வந்து அந்த நோக்கியா வந்து ஃபோன் ரிலீஸ் பண்ணுறதுக்காக ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த ஃபோன் வந்து வாங்குறவங்க வாங்கிக்கோங்க, நிறையா நல்லா இருக்குது. இது வந்து அமேசான்லேயும் ஃப்ளிப்கார்ட்லேயும் ரிலீஸ் பண்ணுறாங்க 17th அன்னைக்கு ஆஃப்டர்நூன் 12 o'clock. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பார்த்து நம்ம 5 விஷயம். இந்த 5 விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நான் போடுற எல்லாமே பயனுள்ளதாக இருக்கும். எல்லாம் ஃபோனு டுடேஸ் தான் நான் போடுறது, எல்லாமே ஃபோன் அப்டேட்ஸ் தான்.
இந்த ஃபோன் அப்டேட்ஸு எல்லாருக்குமே நல்லா பிடிக்கும். அதுவும் இல்லாமல் யார் யாரெல்லாம் பிடிக்குன்றதோட பார்க்கலாம். அதுவும் யார் யாரெல்லாம் இந்த ஃபோன்ஸ்லாம் வாங்கக்கூடிய நிலைமை இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோஸ் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறுபடியும் சொல்கிறேன், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போகிற வீடியோஸ் மேலும் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்குறேன், சந்திக்கிறேன். பாய். ஐ எம் லட்சுமி நாராயணன்.